கரண்ட் போயிட்டனால யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டேபிள் ஃபேனை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த டேபிள் ஃபேனோடய பார்த்தீங்கன்னா வந்து எல்இடி லைட்டு வந்து கீழே வந்து வருது. ஸோ நம்ம ரெண்டுத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுக்குறாங்க. 24 வாட்ஸு 1 இயர் வாரண்ட்டி. அது இல்லாமல் மோட்டரை பொறுத்த வரைக்கும் 1400 ஆர்பிஎம்மில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட்டு அது இல்லாமல் ஃபுல் அன்பாக்சிங் தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். நமக்கு பார்த்தீங்கன்னா அமேசானில் தான் அந்த பார்சல் வந்திருக்கு. இம்பெக்ஸுங்கிறது தான் அந்த பிராண்ட் நேமு. ப்ரீஸ் D3ங்கிறது தான் இந்த மாடல் நம்ம வாங்கியிருக்க இந்த ஃபேனோட மாடலு. ஸோ 12 இன்ச்சு சோலார் ரீசார்ஜபிள் டெஸ்க்டாப் ஃபேன் அப்படின்ட்டு ஃப்ரண்ட்டில் எழுதியிருக்காங்க. ஸோ பாட்டமில் பார்த்தீங்கன்னா 24 வாட்ஸு ISO 9000 2015 போட்டு 1 இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் இவங்க 2 மாடல் வந்துருக்காங்க. ஸோ ப்ரீஸ் D3ன்னு ஒன்று, D4ன்னு ஒன்று, 2 மாடல் நினைக்கிறேன். ஸோ பட் ஆனால் வந்து இந்த ரெண்டுமே வந்து மேனுவலில் பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்கும். அதையும் காமிக்கிறேன். ஸோ எம்ஆர்பியை பொறுத்த வரைக்கும் 6000 பெருசாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அமேசானில் வாங்கின ப்ரைஸை பார்த்தீங்கன்னா வந்து 4799 ரூபா, 4800 ரூபாய்க்கு ₹1 கம்மியாக வாங்கியிருந்தோம். இன்கேஸ் நீங்கள் வந்து லோக்கலில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாய் 200 ரூபா வந்து கூடலாம் குறையலாம். ஸோ அதனால் வந்து மோஸ்ட்லி லோக்கலில் வாங்கிட்டீங்கன்னா கூட நல்லது தான். ஏன்னா புது பிராண்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டர் தேடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த கடைக்காரங்க மூலியமாகவே நீங்கள் ஹெல்ப் எடுத்துக்கலாம். ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாலுமே வந்து 12 இன்ச் சோலார் ரீசார்ஜபிள் ஃபேன் போட்டு கீழே பார்த்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 LED ஆப்ரேட்டரு, ஃபேன் ஆப்ரேட் செலெக்ஷனு, மல்டி ஃபங்க்ஷனல் செலக்ட் ஸ்விட்ச் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா AC DC ஆப்ரேஷனு, 12 வாட் DC இன்புட் சாக்கெட் ஃபார் சோலார் சார்ஜிங்கு, 3 ஸ்பீடு ஆசிலேட்டிங் ஃபேனு, பேட்டரி வாரண்ட்டி 6 மந்த்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இது வந்து டிசியாகவும் ஆக்ட் பண்ணும், ஏசியாகவும் ஆக்ட் பண்ணும். ஜஸ்ட் அதில் ஸ்விட்சை மட்டும் நீங்கள் மாற்றினீங்கனாலே வந்து இந்த ஆப்ஷன் வந்து கொடுக்க முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து டிசி மூலியமாகவும் ரன் ஆகிறதுனால இவங்க வந்து சோலார் பேனல் கூடயும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து ஒரு ப்ளக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து பவர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சோலார் பேனல் கூடயே வந்து ஒர்க் ஆகும். பட் ஆனால் இவங்க ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு சோலார் ரீசார்ஜபிள் டெஸ்க்டாப் ஃபேன் கொடுத்ததுனால நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிப்போம், இதுலேயே எதுவும் பேனல் வரும் போல் அப்படின்னு நினச்சிப்போம். அப்படி கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது எதுவுமே கிடையாது. இன்பில்டாக வந்து பேட்டரி மோட்டார் தான் இருக்குது. ஸோ சோலார் ரீசார்ஜபிள் பேனல் இருந்தது அப்படின்னா நீங்கள் பேனலை வந்து இது கூட கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் இது வந்து சோலார் கூடயும் சப்போர்ட் ஆகுங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் உள்ளார வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேனு, தென் பார்த்திங்கன்னா வந்து பவர் கேபிள், மூணாவதாக பார்த்திங்கன்னா வந்து மேனுவல், அது மட்டும்தான் வந்து இருக்குது. வேறு எதுவுமே இதில் வந்து இருக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபேனை முதல்ல வெளியில் எடுக்கலாம். ஸோ ஃபேன் சைஸை பொறுத்த வரைக்கும் வந்து 12 இன்ச்சுங்கிறதுனால ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து 12 இன்ச்சை வந்து மெஷர் பண்ணி பார்த்துங்க, எவ்வளோ பெருசுக்கு இருக்குங்கிறத பார்த்துங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பெரிய ஃபேனாக இருக்க மாதிரி இருக்கே இந்த வீடியோவில் பார்க்குறதுக்குன்னு நினச்சிப்பாங்க. ரொம்ப பெரிய ஃபேனாக இருக்காது. 12 இன்ச்சு தான் இதோட மேக்ஸிமம் சைஸே இருக்கும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா பிளேட் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஸோ இது எதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல் டைமு, அப்படி இல்லை உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, ஸோ கரண்ட் அடிக்கடி போகுது, அந்த மாதிரி டைமில் யூஸ் பண்ணுற எமர்ஜென்சி ஃபேன் தான் வந்து இது. ஸோ இது நார்மல் ஃபேன் அளவுக்கு ஸ்பீடு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேனுவலில் பார்த்திங்கன்னா வந்து இம்பெக்ஸ்ன்னு போட்டு ஃப்ரண்ட்லேயே 12 இன்ச் ரீசார்ஜபிள் டெஸ்க்டாப் ஃபேன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 2 மாடல். இவங்க நம்ம வாங்கியிருக்க மாடல் பார்த்திங்கன்னா ப்ரீஸ் D3ங்கிறது, இதிலே D4ங்கிற மாடலும் இருக்குது. ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா இதே மேனுவல் தான் கொடுக்குறாங்க. ஸோ அது ரெண்டுத்தோட ஃபீச்சர்ஸுமே வந்து இதில் பார்க்க முடியும். ஸோ ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரீஸ் D4க்கான டீட்டெயில்ஸு. ஸோ அதுலேயுமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து பேட்டரி கெப்பாசிட்டி, எவ்வளோ நேரம் வந்து இது ரன் ஆகுங்கிற எல்லா டீட்டெயிலுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேனில் பார்த்திங்கன்னா வந்து பேக் சைட்லேயே பார்த்திங்கன்னா வந்து பவர் கேபிள் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நார்மல் ஃபேன் மாதிரியே கரண்ட் கொடுத்து ரன் பண்ணணுனாலும் கூட நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து டெக்னிக்கல் டேட்டான்னு கொடுத்துருக்கதை மட்டும் நீங்கள் நல்லா பாருங்கள். அதில் சார்ஜ் டைம் பார்த்திங்கன்னா 12 to 15 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து எடுக்கும் இது ஃபுல் சார்ஜ் ஆக. ஸோ டியூரேஷனை பார்த்திங்கன்னா 90 ஹவர்ஸு. எல்இடி மட்டும், ஃபேன் மட்டும் பார்த்திங்கன்னா 3.5 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகும் ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா பாஸ் பண்ணி அதில் டீட்டெயிலாக பார்த்திங்கன்னா அது வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா எவ்வளோ நேரம் ஓடுங்கிறத காமிச்சிருக்காங்க. ஸோ 3.5 மணி நேரங்கிறது பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா 3.5 மணி நேரம் ஓடும். இதுவே நீங்கள் குறைச்சி வச்சு மீடியம்லையோ இல்லை லோலையோ யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்க எல்இடிக்குமே பார்த்திங்கன்னா வந்து அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த பவர் கேபிள். இந்த கேபிள், அந்த ஃபேனு, அந்த மேனுவல் 3 தான் வந்து இதுக்குள்ளார வருது. ஸோ அந்த கேபிளை ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸோ இப்போ ஃபேனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கூட இதை கேரி பண்ணி ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து இந்த கேரி பேக்கை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அதை பிடிச்சி நம்ம இப்படி லிஃப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ கீழே பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிறதா இந்த எல்இடி, அதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 3 ஸ்விட்சஸ் கொடுத்துருக்காங்க இந்த எல்இடிக்கு மேலே. அது இல்லாமல் அதுக்கு மேலே 3 லைட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 லைட்டுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டாஸ்க் பண்ணுறப்பையும் வந்து அந்த லைட் வந்து எரியுது. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா வந்து பவரு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியில் ஓடுறப்போ, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சோலார் கனெக்ட் பண்ணுறதுக்குன்னு கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்திங்கன்னா நார்மல் டேபிள் ஃபேனுக்குள்ள எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து இதில் அப்படியே கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு மாற்றமும் தெரியாது. இது ரீசார்ஜபிள் ஃபேனுன்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
ஸோ கீழே பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு நிறையா டிஃப்ரென்ஸ் வந்து இதில் தெரியும். இப்போ ஏன்னா பாட்டமில் இருக்க ஆப்ஷன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஏசி டிசின்னு போட்டிருக்கோம், மீடியம் லோன்லாம் வித்தியாசமாக போட்டிருக்கோம். அது இல்லாமல் சோலார்னு போட்டு ஒரு கனெக்டிங் கேபிளும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இப்போ அந்த ஆன் ஆஃபை கொடுத்தனா இந்த லைட்டு தான் வந்து எரியும். ஸோ இப்போ நான் ஆனில் வச்சுருக்கேன், பார்த்தீங்கன்னா லைட்டு தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருக்க அட்வான்டேஜ் எல்லாமே தெரியுது. பிரைட் எல்இடி நைட் லேம்ப்பு, ஸோ லாங் லைஃப் ரீசார்ஜபிள் பேட்டரி, ஓவர் சார்ஜ் அண்ட் டீப் சார்ஜ் ப்ரொடெக்ஷனு. ஸோ இன்கேஸ் நீங்கள் சார்ஜ் போட்டு தூங்கிட்டினாலுமே வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆகிடும். ஸோ பிளாஸ்ட்லாம் ஆகாது. ஸோ ரெகுலர் ஸ்பீடு, சைலண்ட் ஆப்ரேஷனு, அது இல்லாமல் ஏசி டிசி ஆப்ரேஷனு, 3x ஹை ஸ்பீடு ஏர் ஃப்ளோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 3 கட்டமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் டேபிள் ஃபேன், டவர் ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5ங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹை, மீடியம், லோ அப்படிங்கிற 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சோலார் இன்புட்டும் நம்ம வந்து கொடுத்துக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆப்ரேஷன் கொடுத்துருக்காது. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் ஓடுறப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக நமக்கு சத்தமே கேட்க மாட்டுது. அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் வந்து ஏசி டிசி 2 ஆப்ரேஷனுமே கொடுத்துருக்கிறது பெரிய அட்வான்டேஜ். அது இல்லாமல் சோலார் பேனலை வந்து கனெக்ட் பண்ணி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இப்போ என்கிட்ட இல்லை. ஏன்னா என்கிட்ட வந்து பேனல் இல்லை. ஸோ அதனால் என்னால் காமிக்க முடியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் சார்ஜை பொறுத்த வரைக்கும் வந்து அப் டு 8 ஹவர்ஸ் பேட்டரி பேக்கப்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லோ பவர் கன்சம்ஷனு, ஸோ டிசி ஏசி மோடுங்கிற மாதிரி எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமாக இதில் பெரிய அட்வான்டேஜ் திரும்ப என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் சார்ஜ் அண்ட் டீப் டிஸ்சார்ஜ் ப்ரொடெக்ஷன் தான் வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து இப்போ குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம பெட்டில் கூட வந்து இதை வச்சு யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து இது வெடிச்சிட போதோ அப்படிங்கிற மாதிரி பயம் இல்லைங்கிறத தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் அமேசானில் கொடுத்துருக்க லிங்க்லேயுமே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க ஃபீட்பேக்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி போய் பாருங்கள். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நெகட்டிவாலாம் எதுவும் கொடுக்கல. ஓரளவு வந்து எல்லாமே நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கீழே இருக்க ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இருக்கிறது சார்ஜிங் அண்ட் பவரு, அது இல்லாமல் லைட் கண்ட்ரோலு, ஃபேன் ஸ்பீடு மோட்ஸு, டிசி ஏசி செலக்டரு, சோலார் பேனல் இன்புட் அப்படின்னு 3 கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த லைட்டு பார்த்தீங்கன்னா வந்து 2 எல்இடி லைட்டு தான் வந்து இருக்குது. இருந்தாலுமே ஓரளவு பிரைட்னஸ்க்கு ஓகே. பட் ஆனால் வந்து ரொம்ப பிரைட்னஸாக இருக்குன்னா சொல்ல முடியாது. அது வந்து இன்னும் கொஞ்சம் 2 3 கொடுத்துருக்கலாம். இல்லைனா வந்து இன்னொன்று வந்து ஃப்ரண்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்கலாம். அது பார்த்தீங்கன்னா டாப் ஃபேஸிங்கில் இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பிரைட்னஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த பிரைட்னஸை வச்சு அதில் இருக்க சுவிட்சஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தான் வந்து அந்த ஆப்ஷனாக இருக்குது இந்த லைட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் வேணாம் அப்படின்னா அதை வந்து ஆஃப் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ ஆன் பண்ணோன்னா இந்த 2 எல்இடி மட்டும் வந்து எரியுது. ஸோ இப்போ மற்ற ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஹை, மீடியம், லோன்னு இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டிசி, ஆஃப், ஏசின்னு இருக்குது. சென்டரில் இருந்தால் ஆஃபு, டிசி ஏசிங்கிறத நம்ம வச்சுக்க முடியும். ஏசின்னு வச்சிங்கன்னா நீங்கள் வந்து பவர் கண்ட்ரோல் டேரெக்டாக வந்து கரண்ட்லேருந்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஏசியில் வந்து வைக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டிசியில் வச்சோம் அப்படின்னா இப்போ வந்து ரன் ஆகும். ஏன்னா இது வந்து பேட்டரியில் வந்து ரன் ஆகுறது. ஸோ அதில் வந்து இருக்க லைட்டை பார்த்தீங்கன்னா பவர், சார்ஜ், சோலார் இன்னுங்கிறத கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சோலாரோட பேனல்லேருந்து வர இன்புட்டை வந்து இதில் தான் வந்து கொடுக்கணும். ஸோ சுவிட்சஸ்லாம் வந்து கொஞ்சம் தள்ளுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளார இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த சுவிட்ச் ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்காங்கிறத தெரியறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வந்து நல்லா அந்த பள்ளத்துக்குள்ளார இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஆன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹையில் வச்சு ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பீட்லாம் சொல்ல முடியாது. இவங்க பார்த்திங்கன்னா 1400 RPMங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பேட்டரியிலேருந்து ஓடுறதுனால அந்த பேட்டரியிலேருந்து ஓடுற மாதிரியே இருக்குது. நம்ம இப்போ வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஃபேன் இருக்குது, இன்வெர்ட்டரில் ஓடினா என்ன ஸ்பீட் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா ஓரளவு ஓகேவாக தான் இருக்குது. பட் ஆனால் இது எந்த விதத்துலேயும் வந்து நார்மல் ஃபேன் கூட ஸ்பீடை வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக இது சுற்றலை. இது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்பீடாக சுற்றுற மாதிரி தான் இருக்குது. நம்ம நார்மல் ஃபேனில் வந்து இப்போது 1 or 2 பாயிண்டில் வச்சோம்னா என்ன ஸ்பீடில் இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து 1400 RPMனு போட்டிருக்கு. வெரி ஹை ஸ்பீடில் சுற்றணும்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஃபேனில் வந்து இருக்கிற மாதிரி ரொட்டேட்டிங் ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வந்து பவரிங்க்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அந்த பவர் போகிறதுக்கான ஆப்ஷனு. ஸோ இதுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த கேபிள் நம்மகிட்ட இருக்குது. ஸோ இதில் கனெக்ட் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து ஏசிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக அது கரண்ட்லேருந்தே வந்து ரன் ஆகும். ஸோ இது ரீசார்ஜபிள் ஃபேனுங்கிறது தான் இதில் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். அது மட்டும் இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் புதுசாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம எல்லோரும் யோசிப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஹேவல்ஸ் அது மாதிரி தான் நம்ம வந்து ஃபேன்ஸில் ரொம்ப கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி நேம் வந்து கேள்விப்பட்டதில்லை. நீங்கள் ரீசார்ஜபிள் ஃபேன்ஸுன்னு நம்ம வந்து நம்ம ஊர் சைடில் போய் வாங்க போனீங்க அப்படின்னாலே கடைகள்லேயே அதிகமாக வந்து இந்த பிராண்ட் தான் வந்து வச்சுருக்காங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து தான் இது வருது போல். ஸோ நீங்கள் அந்த மேனுவல் நம்ம கொடுத்துருக்க மேனுவல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே அவ்வளோ சிட்டிஸில் வந்து கேரளாவில் வந்து அவைலபிள் இருக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் உங்களோட சர்வீஸ் சென்டர்ஸ்லாம் வந்து அவைலபிள் இருக்க மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈவன் பெங்களூரில் கொண்டு போட்டுருக்காங்க. நார்த்தில் ரொம்ப பார்க்க முடியல, பட் ஆனால் அந்த கஸ்டமர் கேர் நம்பர் கான்டாக்ட் பண்ணாலே உடனே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதோட சைடு லுக்கை பார்த்தீங்கனாலுமே நார்மல் ஃபேன் மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட்டை பொறுத்த வரைக்கும் பாட்டமில் தான் வந்து ஹெவி வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த எல்இடி லைட் வந்து இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுவிட்சஸையும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கலாம். அதுதான் இதில் பெரிய டிஸ்அட்வான்டேஜாக எனக்கு தெரியுது. ஏன்னா அந்த பட்டன்ஸை போகிறதுக்குள்ளார ரொம்ப கஷ்டமாக இருக்குது நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்குள்ளார. அது மட்டும் இல்லாமல் உள்ளார இருக்க எல்இடி வந்து எரியுதானே தெரிய மாட்டுது. அது ஏன்னா நீங்கள் குனிஞ்சி அந்த கேஜி கீழே பார்த்தீங்கன்னா தான் வந்து அந்த இதே தெரியுது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து பேட்ரி அது இல்லாமல் பேக்கப் பொறுத்த வரைக்கும் ஓரளவு நல்லா தான் இருக்குது. நீங்கள் வந்து அந்த ஹை ஸ்பீடில் வச்சு எப்பயுமே யூஸ் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சமாவது நமக்குலாம் வந்து காற்று உரைக்கிற மாதிரி இருக்குது. இன்கேஸ் நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஓரளவு அது எனஃபாக தான் இருக்கும் மீடியம் ஆர் லோவில். ஸோ லாங் டைமுக்கு வரணும் அப்படின்னா லோவில் வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க டிசி மோடில் அப்படின்னா ஓரளவு நல்லா லாங்காக வரும். நீங்கள் அது மட்டும் இல்லாமல் கரண்ட்லேயே வச்சு நான் யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு எப்போயாவது கரண்ட் இல்லாதப்போ யூஸ் பண்ணால் போதும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து டிசி மோடுக்கு மாற்றி விட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ரேட்டை பொறுத்த வரைக்கும் 4799 ரூபாய் இது ஒரு பெஸ்ட்டான ஃபேனாக இருந்ததுனால நான் இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 3.8 வந்து இருந்தது. ஓரளவு நெகட்டிவாக கொடுத்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த சோலார் பேனல் இல்லை, அது இல்லாமல் இந்த லைட் வந்து அந்த அளவுக்கு எனஃபாக இல்லைங்கிற மாதிரி தான் அவங்களும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ மற்றபடி நீங்கள் வந்து இந்த ஃபேனை முன்னாடியே உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கீங்களாங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மற்றவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது மூலிமா வாங்குறவங்களுக்கும். ஸோ இதில் வேறு எதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நிச்சயமாக ஆன்சர் பண்ணுறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை.